தொலைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ். பார்த்தேன் ப்ரோ. இன்ட்ரெஸ்டிங்காக அது ஆக்சுவலாக நம்ம என்ன சொல்கிறது, டிக்கெட்ஸ் ஃப்ரீன்றதை பார்த்துட்டு வந்தோம். சரி, வந்ததுக்கு கொஞ்சம் ஒருத்தான மேட்ச் தான். ஆனால் ஒரே நாளில் இத்தனை விக்கெட்ஸ் போகுன்றது எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆமாம், கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். பட் ஒரே நாளில் இத்தனை விக்கெட் லாஸ் பண்ணது கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அது அவ்வளோ. ஆமாம், அது லைட்டாக டிசப்பாயிண்டிங். சரி, மேபி நாளைக்கு இருக்குல்ல, பார்ப்போம். அதுவும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்துருவோம். ஐபிஎல் ட்ரை பண்ணோம், கிடைக்கல. சரி ரைட்டு, ரஞ்சிக்கு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸோடு தான் வந்தோம். ஒரு 1/2 hour to 1 hour முன்னாடி தான் வந்தோம். ஆல்மோஸ்ட் போச்சு, நல்லா போச்சு. என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தாங்க. வந்தால் முடிச்சுட்டு பிளேயர்ஸ்லாம் வந்தாங்க. படிக்கல் மட்டும் சைடில் வந்து சைன்லாம் போட்டாப்புல ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் ஸ்டேடியமில் பார்க்குறோம் மேட்ச்சு. இந்த ஃப்ரீயாக கொடுத்துருந்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம ஸ்டேடியத்தில் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது டிவியில் பார்க்குறத விட. நல்லாவே இல்லைங்க. 2 4 தாங்க அடிச்சாங்க. எல்லாருமே வீசுகிறாங்க, ஆட தெரில. ஆட சொன்னால் ஏதோ இப்படிலாம் வைக்கிறாங்க. அதான் நான் பார்த்தேன். கர்நாடகா வந்து 366 அடிச்சிட்டாங்க. ரொம்ப அதிகமான ஸ்கோரு. நம்ம அதை ரொம்ப கம்மி பண்ணியிருந்தலாம். பட் ஆனால் கம்மி பண்ண மிஸ் பண்ணிட்டாங்க நம்ம டீமில். பவுலிங்லாம் ரொம்ப சொதப்பிட்டாங்க. ஸோ பேட்டிங்லாச்சும் கை கொடுப்பாங்க பார்த்தா ஜெகதீஷ் ஸ்டார்டிங் நல்லா விளையாடினார். பட் ஆனால் அதுக்கப்புறம் அவரால் நின்று ஸ்டாண்ட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்தவங்களும் எல்லாருமே வந்து ரொம்ப கம்மியான ரன்லேயே அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இப்போது ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும். 122 ரன் தான் அடிச்சிருக்கோம். 7 விக்கெட்டு போயிடுச்சு. நாளைக்கு எப்படியோ ஃபஸ்ட் செஷனுக்குள்ளேயே நம்மளை க்ளோஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டா மறுபடியும் நம்ம ஃபாலோ ஆனில் ட்ரை பண்ணுவோம், ஏதாவது பெஸ்ட்டாக ஜெயிக்கிற அளவுக்கு. நல்லா இருந்தது. இவ்வளோ நாள் டிவியில் பார்த்து தான் கொஞ்சம் நேரில் பார்த்துருக்கிறேன். We expected he will score another 200, but we are some disappointed with that. And the Karnataka bowled very well to Tamil Nadu. Because we expected some more score, but the falling of wickets made us disappointed. And the Sai Kishore played well and made his team good. விஜய் சங்கரோ ஒரு நல்லா, நான் சாய் கிஷோரோ நல்லா போட்டா. லாஸ்ட்டில் எல்லாரும் கத்துறாங்க, சைன் கொடு நான் அப்படியே இது தூக்கி இப்படி போட்டான். அப்போ தான் அவன் எடுத்து கொடுத்தான் சைன். தமிழ்நாட்டு பிளேயர் யாருமே கொடுக்கல, கர்நாடகா பிளேயர் தான் எல்லாருமே சைன் கொடுத்தாங்க. தமிழ்நாடு பிளேயர்ஸ் யாருமே சைன் பண்ணலையா? வரவே இல்லை. நாங்கள் கூப்பிட்டாங்க, விஜயனா வாங்க, விஜய் சங்கர், நான் சாய் கிஷோர். அவங்க சொன்னாங்க ஆஃப்டர் த மேட்ச் அப்படி சொல்கிறாங்க. நான் ப்ராமிஸாக தருவான்னு சொன்னாங்க, எதுவுமே தெரியல. அப்புறமா லாஸ்ட்டில் படிக்கல் வந்தான், எல்லாருக்கும் தந்தான். அதே தான். அதான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்திருந்தோம். இதுக்கு முன்னாடி வரவே முடியல, இந்த வாட்டியாவது போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ ஆல் ஓவர் சென்னையிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க. அதான் அப்படி நாங்களும் இங்கே வந்துருந்தோம். ஆக்சுவலாக இது இருக்கிறது மூலிமா லைக் ஸ்டேடியமே வர முடியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். நான் ஈவினிங் கூட நிறைய பேர் பார்த்தேன், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே வராங்க. அது லைக் அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ், எல்லாருக்குமே அது கிடைக்கணும். இல்லை, இது வரைக்கும் வந்ததே இல்லை. ரொம்ப டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த நம்ம ரயில்வே ஸ்டேஷன் அந்த ஓட்டையிலேருந்து கூட ஒரு தடவை மேட்ச் பார்க்க ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ஐபிஎல் தான் ஒரு தடவை கண்டிப்பாக வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது நல்லாயிருக்கு. இனிமேல் இந்த மாதிரி ரன்ச், இந்த மாதிரி க்ரௌட் அதிகமாக வராத ஸ்போர்ட்ஸு கேமுக்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக அலோவ் பண்ணாங்கன்னா அது பிளேயர்ஸுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வர்றவங்களுக்கும், ஆமாம், ஆடியன்ஸுக்கும் ஒரு நல்ல இதுவாக இருக்கும். ஃப்ரீயாக விட்டுருக்காங்க இந்த டைமு. ஸோ அதனால் தேங்க்ஸ் டு டிஎன்சி. இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் ரஞ்சி வந்திருக்கீங்களா? பார்த்துருக்கேன் ப்ரோ. ஆனால் இந்த அளவுக்கு க்ரௌட் இல்லை. ஸோ இந்த வர அந்த ஐபிஎல் நெருங்க நம்ம கொஞ்சம் இந்த திருவிழா ஃபெஸ்டிவல் சமயம் நம்மளுக்கு நெருங்குது. அதனால் ஸோ கூட்டம் இப்போத்தந்தே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஐபிஎல்லையும் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓகே. இல்லை, நான் ஐபிஎல்ல க்ரௌட் ஓவராக வந்துருக்கேன். இதுக்கு இப்போ க்ரௌட் எப்படி இருந்தது? க்ரௌடு இதுக்கு முன்னாடி நடந்ததை விட இப்போ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அது லைக் க்ரௌடு நல்ல ஒரு ரிசப்ஷன் இருந்தது அப்படின்னு. ரிசப்ஷன் இருந்தது. Free entry is good because it's a Ranji match, right? In international match also, test match, they kept free ticket. In India also, test match is developing, like in England, Australia, crowd is so full of that. So we're expecting in India so full of crowd. Next in future. இந்த மாதிரி ஃப்ரீயாக மேட்ச் நடக்குது. இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆனால் நல்லாயிருக்கும். ஏன்னா டூ more days இருக்குது. ஸோ தமிழ்நாடு vs கர்நாடகா வேறு. ஸோ இட்ஸ் அ பிக் மேட்ச். ஸோ எவ்ரி ஒன், நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் வந்து பாருங்கள். குட் எக்ஸ்பீரியன்ஸ். நம்மளுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது கம்மி தான். ஸோ இந்த சான்ஸை யூஸ் பண்ணாங்க. ஃப்ரீ என்ட்ரினா ஒரு நல்லதாக ஃபேன்ஸ்க்கோ சேர் எல்லாம் பண்ணுறோம். நாளைக்கு சண்டே கூட்டமாக நிறையா தான் இருக்கும், அதுக்காக நல்லதான். எப்படி இருக்குது ஆக்சுவலாக குவாலிட்டி ஆஃப் த கேம் எப்படி இருக்குது உங்களுக்கு? குவாலிட்டியில் நம்ம
ரஞ்சி குவாலிட்டியில் நம்ம என்ன சொல்ல முடியும். ஓகே, அதெல்லாம் பர்ஃபெக்ட் ஃபைன், எல்லாமே சூப்பராக தான் போயிட்டு இருக்கு. படிக்கல் பார்த்தா பெரிய பாராங்களை தூக்கி போட்டு வச்சிருக்காரு. 66 அடிச்சிட்டாப்புல. அப்புறம் ஆல்மோஸ்ட் ஒரு செஞ்சுரி தாண்டி போய்ட்டு டபுள் செஞ்சுரி அடிப்பார்னு நினச்சோம், மிஸ் பண்ணிட்டாரு. பரவாயில்ல, அதுவே நமக்கு சந்தோஷம். அடிக்கல. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது ஒன்று, அங்கே அது ஃபுல்ஃபில் பண்ணலை. ஆமாம், இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஐபிஎல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று நினச்சிட்டு வருவோம், அதை ஃபுல்ஃபில் பண்ணிடுவாங்க. இது அந்த மாதிரி இல்லை. லைக் ஐபிஎல் கூட கம்பேர் பண்ணக்கூடாது, நான் ஜஸ்ட்டு சொல்கிறேன். தமிழ்நாடு நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணோம், இன்னும் நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வரதுக்குள்ளே 3 விக்கெட் டக்குன்னு விக்கெட் விட்டுட்டோம். அவங்க பயங்கரமாக பேட்டிங் பண்ணாங்க. தேவதத் படிக்கல்லாம் நேற்று பேட்டிங் பார்க்கும்போது செமையாக பண்ணாங்க. ஒரு 150 போட்டார் அவர். நம்ம டீம் ஸ்கோரே 150 கிட்ட தாண்டலை, இன்னும் அந்தளவுக்கு இருக்குது. And how's the reception? Yeah, I didn't expect it that how the crowd has made us so proud of cricket because they love cricket. We also love cricket. So we never expected that much crowd will enter today because it's a weekend. So crowd made us so excitement. Okay. Yeah. க்ரௌடு ஓகே தான், சூப்பராக இருந்தது. எல்லாம் நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. பட் ஆனால் 4-6 தான் பவுண்டரிஸ் ரொம்ப கம்மின்றதுனால கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஓகே, பட் ஆனால் மற்றபடி க்ரௌட்ஸ் ரொம்ப அதிகம் தான். கம்பேர் பண்ணும்போது ரஞ்சிக்கு இவ்வளோ பேர் வர்றது கொஞ்சம் ஓகே தான். டிவியில் பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் அங்கங்கே பிரேக்காக இருக்கும். நேரில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது. ஃபீல்டு செட்டப் பண்ணுறது, எங்கெங்கே ஃபீல்டு வைக்கிறாங்க, அப்படி ஃபீல்டிங் செட்டப் நேரில் பார்க்க சமயம் கொஞ்சம் இதாகிட்டு இருக்கு. நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.